மோகனலட்சுமி. இன்னைக்கு நாம பலா கொட்டையை வச்சு ஒரு புலாவ் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போறோம். இப்ப மே மாச சீசன் முடிஞ்சு இப்பதான் நம்ம ஜூன் வந்திருக்கு இல்லைங்களா? மே மாசம் ஃபுல்லா நிறைய பலாப்பழ சீசனு, நிறைய பலாப்பழம் வாங்கி சாப்பிட்டுருப்போம். அந்த கொட்டையெல்லாம் என்ன பண்றதுன்னு தெரியாம நம்ம இருப்போம். இப்ப அந்த கொட்டையை வச்சு நாம சிம்பிளா ஒரு புலாவ் ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்க போறோம். இதுல வந்து இந்த பலா கொட்டையை போட்டு நம்ம செய்யும் பொழுது அது ஒரு ஸ்வீட்னஸோட சாப்பிட்றதுக்கு அந்த புலாவ் ரொம்ப டேஸ்டா இருக்கும். வாங்க இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னெல்லாம் பார்த்துடலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பலா கொட்டை புலாவ் செய்கிறதுக்கு முதல்ல வந்து ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு சின்ன குக்கர் எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த குக்கரில் 1 ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன், 2 ஸ்பூன் வந்து ரீஃபைண்ட் ஆயில் விட்டுருக்கேன். இப்போ நெய் நல்லா மெல்ட் ஆகிருச்சு, எண்ணெயும் நல்லா காஞ்சிருச்சு. அதில் வந்து சோம்பு வந்து ஒரு 1/2 ஸ்பூன் எடுத்திருக்கேன், 2 ஏலக்காய் எடுத்துருக்கிறேன், லவங்க முகு வந்து ஒரு 4 எடுத்துருக்கிறேன், பட்டை வந்து ஒரு 3 எடுத்துருக்கிறேன். இதை அந்த மசாலாலாம் இதில் போட்டு தாளிச்சிக்கலாம். சோம்புலாம் நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போ எல்லாம் நல்லா வெடித்து வந்துருச்சு. ரெண்டு வெங்காயம் இந்த மாதிரி நீட்டை வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். மூணு பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கேன், அதே இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் வந்து இன்னும் ஒரு 4 பச்சை மிளகாவும், பூண்டு வந்து ஒரு 10 பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி வச்சு இந்த மாதிரி நான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். எப்போவுமே வந்து பச்சை மிளகாய் வந்து அப்படி இப்படி நீட்டை வாக்கில் நறுக்கி போட்டோம்னா நம்மளுக்கு காரம் வந்து பத்துறதில்ல. அது மட்டும் இல்லாமல் எல்லாம் வந்து நம்ம தூக்கி போட்டுடுறோம், காரம் நல்லா உரைக்க மாட்டேங்குது. அதனால் வந்து நான் இந்த மாதிரி அரைச்சி போடுவேன். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கூடவே ஒரு 2 தக்காளி வந்து எடுத்து இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். நல்லா வதங்கிருச்சு, தக்காளியும் வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நாம் ஒரு கைப்பிடி அளவு புதினா எடுத்திருக்கேன், அந்த புதினாவை இதில் போட்டுடலாம். கூடவே ஒரு 2 உருளைக்கிழங்கு எடுத்து இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு வந்து இந்த மாதிரி பலா கொட்டை எடுத்து அதனோட மேலே இருக்கிற அந்த தோலை மட்டும் எடுத்துட்டு இந்த மாதிரி நான் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் வந்து இதில் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த பலா கொட்டை புலாவ் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. இது வந்து அந்த பலா கொட்டையை ஒன்றுனா வந்து நம்ம எடுத்து கடித்து சாப்பிடும் பொழுது ஒரு ஸ்வீட்னஸாக சூப்பராக இருக்கும். அந்த ஸ்வீட்டோட அந்த புலாவ் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் 2 அழகு பச்சரிசி எடுத்து அதை வந்து தண்ணி வந்து 2 அழகு 4 அழகு தண்ணி விகிதத்தில் நான் கலந்து எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். இப்போ நாம் சாதத்துக்கு தேவையான அந்த
புலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கிட்டோம். இப்போ எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டோம். இதை வந்து நாம் விசில் போட்டு ஒரு 3 விசில் கொடுத்துடலாம். இப்போ 3 விசில் வந்துருச்சு. வெயிட்டும் நல்லா அடங்கிடுச்சு. இப்போ நாம் எப்படி இருக்குன்னு திறந்து பார்க்கலாம். புலாவ் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். வாவ், சூப்பராக வந்திருக்கு பாருங்கங்க. நல்லா வெரையாக இருக்குது பாருங்கங்க. சாப்பாடுலாம் குழையாமல் வந்திருக்கு. வாங்க உள்ளே இப்போ மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்ட்டு. சூப்பராக வந்திருக்கு பாருங்கங்க. நீங்கள் பிரியாணி அரிசியில் கூட செய்யலாம். நான் நார்மல் பச்சை அரிசியில் தாங்க செஞ்சுருக்கிறேன். பாருங்கள், சூப்பராக வெந்து வந்திருக்குங்க. சூப்பராக இருக்குது பாருங்கங்க. வரைய நல்லா உதிரியாக பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கங்க. சாதம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அவ்வளோ சூப்பராக வந்திருக்குங்க. வாங்க இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக சுட சுட ரெடி ஆயிடுச்சுங்க பலாக்கொட்டை புலாவு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இந்த புலாவ் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நீங்களும் வந்து எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.